ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஷ்வாஷரை எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணி அதை புதுசு மாதிரி எப்போதும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஷ்வாஷரை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுற இடத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன தூசுகள்லாம் அதில் படிஞ்சிருக்கும். அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா புதுசு மாதிரியே இருக்கும். டோரை சுற்றி பார்த்திங்கன்னா உப்போட கரைசல் படிசல் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் பார்க்க புதுசு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணோன்னே மேலே உள்ள ரேக்கை வந்து நம்ம தனியாக எடுக்க முடியாது. ஸோ அது அதோட அட்டாச்சாக இருக்கும். கீழே உள்ள ரேக்கை வந்து தனியாக எடுத்துடலாம். ஸோ அதை நம்ம அப்படியே எடுத்து வெளியில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், டிஷ்வாஷரோட பொடி இந்த வழியாக வந்து லீக்கேஜ் ஆகி போகும்போது அந்த இடம்லாம் அப்படி கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். அப்பப்போ இதையும் நம்ம க்ளீன் பண்ணணும். இதில் தான் வேஸ்ட்டெல்லாம் கலெக்ட் ஆகும். ஸோ அதில் ஏதாவது வேஸ்ட் இருந்தது அப்படின்னா எடுத்து போட்டுடலாம். இதில் டிஷ்வாஷருக்கு தேவையான சால்ட்டு இதுக்குள்ளே தான் போடணும். ஸோ அதான் சால்ட்டு தீர்ந்து போச்சு, அதையும் நம்ம இப்போ ஃபில் பண்ணிடலாம். அதோட இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் ஃப்ரிட்ஜு டோரில் ஒரு ரப்பர் கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த மாதிரியான ரப்பர் தான் இந்த டோரை சுற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரப்பருக்குள்ளெல்லாம் சின்ன சின்ன தூசு அழுக்குகள்லாம் இருக்கும். அதையும் நம்ம கையோடு க்ளீன் பண்ணிடலாம். இந்த வலைக்குள்ளே எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போது அதுக்கு மேலே இருக்கிற இந்த வலையும் நம்ம வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அதில் ஒரு ஆரோ மார்க் போட்டிருக்காங்க. அந்த ஆரோ மார்க்கு இந்த டிஷ்வாஷரோட இதுலேயும் ஆரோ மார்க் இருக்கும். ரெண்டையும் ஒன்று போல் பார்த்துட்டு நம்ம கவனமாக கலத்தணும். வைக்கும்போது அந்த ஆரோ மார்க்குக்கு நேராக வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து சைடாக நம்ம வச்சோம் அப்படின்னா அது நெளிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக பார்த்து வைங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சம் டிடர்ஜென்ட் லிக்யூடும் கொஞ்சம் வாட்டரும் சேர்த்துட்டு குளிக்கிட்டு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு ஸ்ப்ரே பண்ணி தொடச்சோம் அப்படின்னா அந்த எட்ஜில் இருக்கிற சின்ன சின்ன துகள் மாதிரி உள்ள அழுக்குகள் கூட வந்து ரிமூவ் ஆகிரும். நம்ம சாம்பார் பாத்திரத்தெல்லாம் அப்படியே போடும்போது அதிலேருந்து சின்ன சின்ன துகள்களான அழுக்குகள் வந்து தான் இந்த டோரை சுற்றி நிற்கும். அதாவது டிஷ்வாஷருக்கு உள்ளே வந்து எந்த ஒரு தூசுமோ அழுக்குமோ இருக்காது. அதனோட சைடு, அந்த டோரு, அந்த எட்ஜில் மட்டும்தான் அழுக்கு நிற்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து அதை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது. கீழெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உப்போட கரைசல் படிசல் மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி வந்து சாம்பார் பாத்திரத்தில் உள்ள அழுக்குகளோ அந்த மாதிரி எந்த அழுக்குகளுமே அந்த டோரை சுற்றி மட்டும்தான் சின்ன சின்ன அழுக்குகள் துகள்கள்லாம் இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம அப்பப்போ ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ வந்து ஹாட் வாட்டரில் தான் அது வந்து எப்படியும் வாஷ் பண்ணுது அப்படிங்கிறதுனால நம்ம அப்பப்போ இதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். ஆனால் எப்போ வந்து நம்ம டிஷ்வாஷரை ஓப்பன் பண்ணாலும் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே அடிக்காது. நல்ல நீட்டாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாச்சு. தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம சால்ட்டு வந்து தீர்ந்து போச்சு. சால்ட்டை வந்து ஃபில் பண்ணிடலாம். ஒரு சின்ன குழல் மாதிரி அவங்களே டிஷ்வாஷர் கூட கொடுப்பாங்க. அதை வந்து அதில் போட்டுட்டு ஏன்னா சால்ட் வந்து எல்லா பக்கமும் போகக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல கரெக்டாக போடணுங்க. இந்த மாதிரி குழல் போட்டு நம்ம சால்ட்டை தட்டிடலாம். கிட்டத்தட்ட சால்ட்டு காலியாகி நம்ம ஃபில் பண்ணும்போது 1 kg அளவுக்கு அதில் வந்து சால்ட்டு வந்து ஃபில் பண்ண முடியும். அது கூடயே வந்து இந்த லிக்யூடையும் ஊற்றிடலாம். இந்த லிக்யூடு எதுக்காக அப்படின்னா பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்காக தான் இந்த லிக்யூடு. ஸோ அந்த லிக்யூடையும் நம்ம ஃபில் பண்ணிடலாம். இந்த லிக்யூடு வந்து கிட்டத்தட்ட 1 மாதம் வரைக்கும் ஓடும். ஒரே ஒரு டைம் மட்டும் பாத்திரம் போட்டிங்க அப்படின்னா 1 மாதம் ஓடும். 2 டைம் நம்ம பாத்திரம் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 20 நாள் வரைக்குமே கூட ஓடும். ஸோ இப்போ நம்ம அது உள்ளேருந்து எடுக்கிற அந்த டஸ்ட்பின் கலெக்ட் ஆகிற அந்த வலையும் இந்த வலையையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். டூத் ப்ரஷ் இருக்குல்ல, அந்த ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும். இதில் எதுவும் அழுத்தம் கொடுத்துலாம் நம்ம தேய்க்கணும்னு வேணால், ஜஸ்ட் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும். அது டக்குன்னு க்ளீன் ஆகிரும். இப்போ நல்லா பளபளன்னு க்ளீன் ஆகிட்டு இது கூட வந்து இந்த டஸ்ட்டு கலெக்ட் ஆகிற வலையையும் நம்ம அப்படியே க்ளீன் பண்ணிடலாம். இதில் தான் வந்து அந்த தண்ணியில் உள்ள அழுக்குகள்லாம் இதில் தங்கும். ஸோ அந்த மாதிரி இதில் தான் ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ இதையும் நம்ம அந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதுவும் ஒரு நிமிஷத்தில் புதுசு மாதிரி க்ளீன் ஆகிட்டு. இதில் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆரோ மார்க்குக்கு கரெக்ட் பண்ணி அதை வந்து நம்ம வைக்கணும். நம்ம தப்பாக வைக்கக்கூடாது. ஒரு தடவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ரிமூவ் பண்ணும்போது உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோ மார்க்கை கரெக்ட் பண்ணி நீங்கள் ரொட்டேட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது லாக் ஆகிக்கிடும். இவ்வளோதான். ஃபுல்லும் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக டிடர்ஜென்ட் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 14 நிமிஷம் நம்ம வந்து எம்டியாக ஓட விடணும். அப்படின்னா தான் எல்லா பக்கம் சுத்தமாக க்ளீன் ஆகும். எட்ஜில் இருக்க அழுக்கெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். பட்டன்லலாம் சின்ன சின்ன அழுக்குகள் இருக்கும். ஸோ அதையும் நம்ம தொடச்சி எடுத்தாச்சு.
ஆன் பண்ண உடனேயே வந்து அது 2 மணி நேரமும் 51 நிமிஷம் தான் காமிக்கும். நம்மளுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஜஸ்ட் ஒரு ப்ரீ வாஷ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ப்ரீ வாஷ் கொடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 14 நிமிஷம் மட்டும்தான். ப்ரோக்ராம் செட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி விட்டுடலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டால் ஒரு 14 நிமிஷத்தில் அது வந்து ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக க்ளீன் ஆகிரும். 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி உள்ளே வந்து லோடு போடாமல் நம்ம க்ளீன் பண்ணணும். இப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், க்ளீன் ஆகிட்டு எடுத்த உடனே ஆவி பறக்க ஹீட் வருது. வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ. ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பி ஹோம், ஹாப்பி குக்கிங், ஹெல்தி லைஃப்.